Hi friends, welcome to Gifta Studies. 7th Standard English Term 3 Lesson 1 Journey by Train Pictogrammar Direct and Indirect Speech. இந்த வீடியோவில் வந்து Direct and Indirect Speech பற்றி உங்கள் புக்கில் வந்து ஒரு 5 sentence கொடுத்துருக்குறாங்க. அதை பற்றி பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து Direct to Indirectா எப்படி மாற்றணும் அதுக்குன்னு ஒரு சில ரூல்ஸ் இருக்குது. அந்த ரூல்ஸோட ஃபுல் கிளியராக பார்க்கலாம். ஓகேங்களா? The actual words spoken by a person is direct speech. They are enclosed within quotation marks. அதாவது நம்ம வந்து இன்றைக்கி டைரக்ட் ஸ்பீச் இன்டைரக்ட் ஸ்பீச் ஓகேங்களா அதை பற்றி பார்க்க போகிறோம். டைரக்ட் ஸ்பீச்னா இப்போ வந்து ஒருத்தவங்க வந்து உங்ககிட்ட ஒன்று சொல்கிறாங்க, அது அப்படியே மாறாமல் அவங்க சொன்ன போல் நம்ம வந்து சொல்கிறது தான் வந்து டைரக்ட் ஸ்பீச் ஓகேங்களா. When we later report this, making changes to the words the speaker originally said, it is reported speech or indirect speech. Indirect speech அப்படின்னா ஒருத்தவங்க சொன்னதை அப்படியே நம்ம சொல்லும் போது அதை வந்து டைரக்ட் அதிலே இருக்குது பாருங்கள், டைரக்டாக அப்படியே சொல்கிறோம் ஓகேங்களா. அதுக்கப்புறம் அவங்க சொன்னதை சில வேர்ட்ஸ்லாம் சேஞ்ச் பண்ணி வேறு மாதிரி இன்டைரக்டாக ஒரு மறைமுகமாக வேறு மாதிரி சொல்லுவோம். அதை தான் வந்து இன்டைரக்ட் ஸ்பீச்சுன்னு சொல்லுவோம் ஓகேங்களா. அதுக்கு இன்னொரு பேர் வந்து ரிப்போர்ட்டட் ஸ்பீச் ஓகேங்களா. செய்கிறாங்கன்னா ஒருத்தவங்க வந்து இன்னொருத்தங்கிட்ட சொல்கிறாங்க, ஐ வாண்ட் அண்ட் ஐஸ்கிரீம், எனக்கு ஐஸ்கிரீம் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி டைரக்ட் ஸ்பீச்சில் நம்ம எழுதுறதுன்னு பார்க்கலாம் ஓகேங்களா. டைரக்ட் ஸ்பீச், ராம் செட் டு ராகேஷ். இதில் ஒருத்தவங்க ராம் ஒருத்தவங்க ராகேஷ் ஓகேங்களா. அதாவது ராம் வந்து ராகேஷ் கிட்ட சொல்கிறாங்க, செட் டு ராகேஷ் என்ன சொல்கிறாங்கன்னா, ஐ வாண்ட் அண்ட் ஐஸ்கிரீம், எனக்கு ஐஸ்கிரீம் வேணும் அப்படின்னு இவங்க சொன்னதை வந்து நம்ம வந்து இங்கே டைரக்ட் ஸ்பீச்சில் எப்படி சொல்கிறோன்னா, ராம் செட் டு ராகேஷ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்ன அப்படியே எந்த ஒரு வார்த்தையும் மாறாமல் அப்படியே ஐ வாண்ட் அன் ஐஸ்கிரீம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொட்டேஷன் மார்க்குள்ளே போட்டிருக்கோம் ஓகேங்களா. அதுதான் வந்து டைரக்ட் ஸ்பீச். இங்கே பாருங்கள், இதுதான் அவங்க சொன்னது இங்கே சொல்லியிருக்கிறாங்களா, ஐ வாண்ட் அன் ஐஸ்கிரீம், அப்படியே ராம் செட் டு ராகேஷ் ஐ வாண்ட் அன் ஐஸ்கிரீம், அவங்க சொன்ன ஒரு வார்த்தை கூட மாறாமல் எனக்கு ஐஸ்கிரீம் வேணும் அப்படின்றத வந்து இந்த கொட்டேஷன் மார்க்குள்ளே போட்டிருக்கிறோம் பாருங்கள். இதுதான் கொட்டேஷன் மார்க் ஓகேங்களா. டைரக்ட் ஸ்பீச்னாலே இந்த கொட்டேஷன் மார்க்குள்ளே தான் அவங்க சொன்ன அந்த சென்டென்ஸ் இருக்கும், ஸ்பீச் இருக்கும் ஓகேங்களா. இப்போ எப்படி இன்டைரக்ட் ஸ்பீச்சாக மாற்றுறதுன்னு பார்க்கலாம். இன்டைரக்ட் ஸ்பீச்னா ஒரு சில வேர்ட்ஸ் வந்து சேஞ்ச் ஆகி நம்ம ரைட் பண்ணுவோம் ஓகேங்களா. என்னென்ன சேஞ்சஸ்னால் ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து யார் ஸ்பீக்கர் யார் லிசனர்ஸ் பார்ப்போம். அதுக்கப்புறம் ரிப்போர்ட்டட் வேர்ப்ஸை மாற்றுவோம். நெக்ஸ்ட்டு கன்ஜக்ஷன் வேர்ட் போடுவோம். நெக்ஸ்ட்டு டென்ஸ் மாற்றுவோம் ஓகேங்களா. ப்ரெசன்ட் டென்ஸ்னால் ஃபாஸ்ட் டென்ஸாக மாற்றுவோம். அப்புறம் டென்சஸ்லாம் சேஞ்ச் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு ஸ்பெஷல் வேர்ட்ஸ், அதாவது திஸ் டேனா தட் டேன்னு போடுவோம். அதுபோல் திஸ்னா தட்டு, ஹியர்னா தேர், அதுபோல் வேர்ட்ஸ்லாம் ஸ்பெஷல் வேர்ட்ஸ்லாம் சேஞ்ச் பண்ணுவோம். இவ்வளோ ரூல்ஸ் இருக்குது ஓகேங்களா. இன்டைரக்ட் ஸ்பீச்சாக எப்படி சேஞ்ச் ஆகிருக்குதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட் ராம், இங்கே வந்து ரிப்போர்ட்டட் வேர்ப் எதுனா செட் டு ஓகேங்களா. இதை வந்து நம்ம என்னன்னு மாற்றணும்னா டோல்டுன்னு மாற்றணும். செட் டு, ராம் டோல்டு ராகேஷ். கன்ஜக்ஷன் வேர்டு வந்து அந்த கொட்டேஷன் மார்க்கு பிஃபோர், இங்கே கம்மா வந்திருக்குது பார்த்தீங்களா, இங்கே கம்மா வந்திருக்குதுல, அந்த கம்மாலாம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த கொட்டேஷன் மார்க்கை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா தட்ன்ற ஒரு கன்ஜக்ஷன் வேர்ட் போடணும் ஓகேங்களா. போட்டுட்டு இப்போ இங்கே வந்து இங்கே ராம் செட் டு ராகேஷ், ராம் தான் சொல்கிறாங்க, அதாவது ஐ வாண்ட் அன் ஐஸ்கிரீம், எனக்கு ஐஸ்கிரீம் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே நம்ம இன்டைரக்டாக நம்ம சொல்லும் போது இங்கே யார் சொன்னது, ராம். அப்போ நம்ம இன்னொருத்தங்கிட்ட போய் நம்ம சொல்லும் போது அவனுக்கு ஐஸ்கிரீம் வேண்டும் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம் ஓகேங்களா. அப்போ இங்கே ராம்ன்றது ஒரு பாய்ன்றதால இங்கே ஒரு நம்ம என்ன ப்ரொனவுன் போட்டோம்னா ஹீ ஓகேங்களா. ஹீன்ற ப்ரொனவுன் போட்டிருக்கிறோம். நெக்ஸ்ட்டு இது என்ன டென்ஸு, வாண்ட்டுன்றது V1 வேர்பு, அதாவது ப்ரெசன்ட் டென்ஸு. எப்பயுமே டைரக்ட் ஸ்பீச் வந்து ப்ரெசன்ட் டென்ஸில் இருந்துச்சுன்னா நம்ம அதை வந்து ஃபாஸ்ட் டென்ஸாக சேஞ்ச் பண்ணணும் ஓகேங்களா. அப்போ வாண்டட்ன்ற V2 வேர்பு, பாஸ்ட் டென்ஸ் வேர்பு போட்டாச்சு, அவ்வளோதான் ஓகேங்களா. ராம் டோல்டு ராகேஷ் தட் he wanted an ஐஸ்கிரீம். ஃபஸ்ட் நான் என்ன சொன்னேன், ஸ்பீக்கர் யார் லிசனர் யார், இங்கே ராம் ஸ்பீக்கர், இங்கே ராகேஷ் வந்து லிசனர் ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும், ரிப்போர்ட்டட் வேர்பு டோல்டு, இங்கே செட் டு வந்து டோல்டாக மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும், இந்த கொட்டேஷன் மார்க்கை எடுத்துகிட்டு இன்டைரக்ட் ஸ்பீச்சில் வந்து கொட்டேஷன் மார்க் போடக்கூடாது ஓகேங்களா. கொட்டேஷன் மார்க் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு ஒரு கன்ஜக்ஷன் வேர்ட் போடுறோம். கன்ஜக்ஷன் வேர்டு போட்டுட்டு இங்கே வந்து ப்ரொனவுன் சேஞ்ச் பண்ணணும். இங்கே யார்
ஸ்பீக்கர் யார்? ராம். ஓகேங்களா, அவங்க பாய்ன்றதால இங்கே ஹீ, ஏன்னா அவங்க தான் ஐஸ்கிரீம் வேணும்னு சொன்னாங்க. அதனால் ஹீ வாண்டட், அவனுக்கு ஐஸ்கிரீம் வேணும் அப்படின்றத நம்ம இங்கே ஹீ போட்டுக்கிறோம். ஓகேங்களா, இங்கே ராம்ன்றதால இங்கே ஹீ போட்டுக்கிறோம். இங்கே வாண்ட்டுன்றது வந்து ஃபாஸ்ட் டென்ஸு, சாரி ப்ரெசன்ட் டென்ஸ் வேர்ப். ப்ரெசன்ட் டென்ஸில் டைரக்ட் ஸ்பீச் இருந்தால் ஃபாஸ்ட் டென்ஸில் போடணும்னு சொன்னேன். அப்போ வாண்டட் அண்ட் ஐஸ்கிரீம். ஓகேங்களா, ராம் டோல்ட் ராகேஷ் தட் ஹீ வாண்டட் அண்ட் ஐஸ்கிரீம். அவனுக்கு ராம் வந்து ராகேஷ் கிட்ட சொன்னால் அவனுக்கு ஐஸ்கிரீம் வேண்டியதாக சொன்னான் அப்படின்ற அர்த்தம். ஓகேங்களா, நெக்ஸ்ட் பாருங்க, இந்த பிக்சரில் என்ன பேசிக்கிறாங்க பாருங்க. ஐ எம் கம்மிங் டு சென்னை டுமாரோ. நான் வந்து சென்னைக்கு நாளைக்கு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா, இது எப்படி வந்து டைரக்ட் ஸ்பீச்சாக அவங்க சொன்னதை அப்படியே நம்ம டைரக்ட் ஸ்பீச்சில் கொட்டேஷன் மார்க்கோடு நம்ம எழுதுகிறோம். எப்படி எழுதியிருக்கிறாங்கன்னு பார்க்கலாமா? இப்போ மை அங்கிள் செட் டு மீ, அதாவது என்னுடைய அங்கிள் வந்து என்கிட்ட சொன்னாங்க ஐ எம் கம்மிங் டு சென்னை டுமாரோ அப்படின்னு. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, அவங்க அங்கிள் சொன்னதை அப்படியே சொல்கிறாங்க. ஓகேங்களா, கொட்டேஷன் மார்க்குள்ளே இருக்குது பாருங்கள். அதாவது மை அங்கிள் செட் டு மீ ஐ எம் கம்மிங் டு சென்னை டுமாரோ. அவங்க அங்கிள் என்ன சொன்னாங்களோ அந்த வார்த்தை மாறாமல் அப்படியே இங்கே ரைட் பண்ணியிருக்கோம். அதுதான் வந்து டைரக்ட். ஓகேங்களா, இதில் டைரக்ட் எனக்கு டைரெக்டாக நேராக அப்படியே சொல்கிறோம். நெக்ஸ்ட் இன்டைரக்ட் ஸ்பீச். அது கொஞ்சம் மறைமுகமாக சில வேர்ட்ஸ் சேஞ்ச் பண்ணி நம்ம இப்போ சொல்லப்போம். எப்படி ரைட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இங்கே ஸ்பீக்கர் யார்? மை அங்கிள். ஓகே, லிசனர் மீ, மீ தான் லிசனர். ஓகேங்களா, நெக்ஸ்ட் இங்கே ரிப்போர்ட்டட் வேர்பு செட் டூன்னு இருக்குது, அதை வந்து டோல்டுன்னு போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் என்ன மாற்றணும்? கன்ஜக்ஷன் வேர்ட் போடணும். ஓகேங்களா, தட், அதாவது தட்டு எதுக்கான கன்ஜக்ஷன்னா ஸ்டேட்மெண்ட் வாக்கியத்துக்கான கன்ஜக்ஷன் வேர்ட் தான் தட். ஓகேங்களா, இங்கே ஸ்டேட்மெண்ட் சென்டென்ஸ் தான் கொடுத்துருக்குறாங்க, அதனால் நம்ம தட்டுன்ற கன்ஜக்ஷன் வேர்டு போடுறோம். ஓகேங்களா, நெக்ஸ்ட்டு கொட்டேஷன் மார்க்கை எடுத்துகிட்டு தான் நம்ம தட்டு கன்ஜக்ஷன் வேர்ட் போட்டுட்டோம். இப்போ ஹைன்றது இங்கே யார்? மை அங்கிள் தான் சொன்னாங்க. அங்கிள் வந்து நான் நாளைக்கு சென்னைக்கு வரதான் சொன்னாங்க. அப்போ அங்கே அங்கிள்ன்றது யார்? ஒரு பாய். அப்போ இங்கே நம்ம என்ன போடுவோம்? ஹீ போட்டுக்கிறோமா? ஹீ. இது என்ன டென்ஸு? ஹேம் கம்மிங்னு இருக்குது. அதாவது ஒரு ஆக்சிலரி வேர்ப் வந்து V1 வேர்போட ஐஎன்ஜி சேர்ந்துருக்கு. அப்போ இது என்ன டென்ஸு? ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ். ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸில் தான் நம்ம அதை வந்து பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸாக சேஞ்ச் பண்ணணும். ஓகேங்களா, அப்போ வாஸ் கம்மிங்னு வரும். அப்போ ஹி வாஸ் கம்மிங் டு சென்னை. இங்கே ஸ்பெஷல் வேர்டு என்ன? டுமாரோன்னு இருக்குது. டுமாரோனா நாளை. த நெக்ஸ்ட் டே, சேம் மீனிங் தான். ஓகேங்களா, த நெக்ஸ்ட் டேன்னு அது சேஞ்ச் ஆகும். ஓகேங்களா, அவ்வளோதான். தட்ஸ் ஆல். மை அங்கிள் டோல்டு மீ தட் ஹி வாஸ் கம்மிங் டு சென்னை த நெக்ஸ்ட் டே. அவங்க என்ன சொல்கிறாங்க? அதை இன்டைரக்டாக எப்படி சொல்கிறாங்க? என் அங்கிள் சொன்னாங்க என்னிடம் அவரு நாளைக்கு சென்னைக்கு வரதான் சொன்னாங்க அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா, நெக்ஸ்ட் போகலாங்களா? நெக்ஸ்ட் இங்கே பாருங்கள், ஐ வாண்ட் டு பிகம் ஏ டாக்டர். இதில் வந்து நான் வந்து ஒரு டாக்டராக ஆகணும்னு விருப்பம் எனக்கு. ஐ வாண்ட் ஏ பிகம் ஏ டாக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது டைரக்ட் ஸ்பீச். இதில் வந்து ஸ்பீக்கர் மட்டும்தான் போட்டிருக்கிறாங்க. மோனிகா செட், ஸ்பீக்கர் மட்டும்தான் போட்டிருக்காங்க. ஒரு சில இடத்துல வந்து லிசனர் வராது. ஒரு சில சென்டென்ஸில் வந்து லிசனர் வராது, ஸ்பீக்கர் மட்டும்தான் இருப்பாங்க. ஓகேங்களா, அப்போ மோனிகா செட் ஐ வாண்ட் டு பிகம் ஏ டாக்டர். மோனிகா சொன்னதை அப்படியே எழுதியிருக்கிறோம். கொட்டேஷன் மார்க்கில் அப்படியே இருக்குது. ஓகேங்களா, அவங்க என்ன சொன்னாங்களோ ஐ வாண்ட் டு பிகம் ஏ டாக்டர் ஆகணும். மோனிகா சொல்கிறாங்க ஐ வாண்ட் டு பிகம் ஏ டாக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா, அவங்க சொன்ன அந்த ஸ்பீச்சை வந்து நம்ம என்ன பண்ணிக்கிறோம்? கொட்டேஷன் மார்க்கில் இருக்குது, பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இன்டைரக்ட். இதை வந்து நம்ம இன்டைரக்ட் ஸ்பீச்சாக சேஞ்ச் பண்ணும் போது இப்போ செட்டுன்னு வந்தால் செட்டு டூன்னு வந்தால் ரிப்போர்ட்டட் வேர்பு செட்டு டூன்னு வந்தால் அதை நம்ம டோல்டாக மாற்றுவோம். ஆனால் இங்கே செட்டுன்னு தான் வந்துருக்கு. ஆனால் செட்டு அப்படியே சேம் செட்டுன்னு நம்ம எடுத்து போட்டுக்கணும். ஓகேங்களா, அப்போ ரிப்போர்ட்டட் வேர்பு ஃபஸ்ட்டு மாற்றியாச்சு. மோனிகா செட் அப்படியே போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு கன்ஜக்ஷன் வேர்டு. எல்லாமே ஸ்டேட்மெண்ட் சென்டென்ஸ்னாலே நம்ம வந்து கன்ஜக்ஷன் வேர்டு வந்து தட்டு தான். 4 கைண்ட்ஸ் ஆஃப் சென்டென்ஸ் இருக்குன்னு சொன்னால் 4 கைண்ட்ஸ் ஆஃப் சென்டென்ஸில் ஃபஸ்ட்டு இங்கே நம்மளுக்கு கொடுத்துக்கிறது வந்து ஸ்டேட்மெண்ட் சென்டென்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, அப்போ ஸ்டேட்மெண்ட் சென்டென்ஸ்ன்றதால நம்ம என்ன பண்ணணும்? தட்டுன்ற ஒரு கன்ஜக்ஷன் வேர்டு, கொட்டேஷன் மார்க் எடுத்துகிட்டு தட்டுன்ற ஒரு கன்ஜக்ஷன் வேர்டு போடணும். இப்போ ஐ இருக்குது. இந்த ஐ யார்? மோனிகா தானே சொன்னாங்க நான் ஐ வாண்ட் டு பிகம் ஏ டாக்டர். அப்போ ஐன்றது மோனிகா. அப்போ மோனிகா யார்? ஒரு கேர்ள். அப்போ கேர்ள்ன்றதுனா அதுக்கு இன்சிடென்டான ப்ரொனவுன் என்ன? ஷீ. ஓகேங்களா, அப்போ ஷீ, தட் ஷீ. இப்போ வாண்ட்ன்றது V1 வேர்ப், அதனால் இது ப்ரெசன்ட் டென்ஸில் இருக்குது. ஓகேங்களா, ஐ வாண்ட் டு பிகம் ஏ டாக்டர்ன்றது ப்ரெசன்ட் டென்ஸ். இதை நம்ம இன்டைரக்டாக மாற்ற வந்து ஃபாஸ்ட் டென்ஸ்க்கு சேஞ்ச் பண்ணணும். அப்போ வாண்ட்ன்றது wanted V2 verb. ஓகேங்களா, wanted to become a doctor. ஓகேங்களா, எல்லாருக்கும் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும்னு நினைக்கிறேன். மோனிகா said that she wanted to become a doctor. அதை இன்டெரக்டாக நம்ம சொல்லும் போது மோனிகா சொன்னாங்க அவள் டாக்டர் ஆகணும்னு அவளுக்கு விருப்பமா அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா, நெக்ஸ்ட் பிக்சர் போகலாங்களா? டைரக்ட் ஸ்பீச். அதாவது இங்கே என்ன டைரக்டாக சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். த
காமிக் புக்ஸ் ஆர் கெப்ட் ஆன் த செகண்ட் ஷெல்ஃப். அதாவது காமிக் புக்ஸ்லாம் வந்து செகண்ட் ஷெல்ஃபில் வச்சிருக்காங்க அப்படின்னு இருக்குது. ஓகேங்களா, டைரக்ட் சொல்லியிருக்கிறாங்க, ஒரு ஸ்பீச் சொல்லியிருக்காங்க. இதை டைரக்ட் ஸ்பீச்சாக சொல்லும் போது த லைப்ரரியன், யார் சொல்லியிருப்பா? லைப்ரரியன் தான் சொல்லுவாங்க. இப்போ வந்து நம்ம லைப்ரரிக்கு போனால் எதை கேட்குறோம்னா த காமிக் புக்ஸ் ஆர் கெப்ட் ஆன் த செகண்ட் ஷெல்ஃப், அங்கே போய் பாருங்கள் காமிக் புக்ஸ்லாம் செகண்ட் ஷெல்ஃப் இருக்குது அப்படின்னு த லைப்ரரியன் சொல்லியிருப்பாங்க. அப்போ த லைப்ரரியன் சேட் த காமிக் புக்ஸ் ஆர் கெப்ட் ஆன் த செகண்ட் ஷெல்ஃப். அப்போ இங்கே வந்து ஸ்பீக்கர் மட்டும்தான் இருக்கிறாங்க, த லைப்ரரியன் செட். அது அங்கே வந்து நம்மளே ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். இங்கே மென்ஷன் பண்ணல, ஆனால் யார்கிட்ட சொல்லியிருப்பாங்க? அந்த புக்கை ரீட் பண்ண வரவங்க கிட்ட தான் சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா, அப்போ த லைப்ரரியன் சேட் த காமிக் புக்ஸ் ஆர் கெப்ட் ஆன் த செகண்ட் ஷெல்ஃப். லைப்ரரி என்ன சொல்கிறாங்க? இங்கே சொன்னது அப்படியே த காமிக் புக்ஸ் ஆர் கெப்ட் ஆன் த செகண்ட் ஷெல்ஃப், அது அப்படியே கொட்டேஷன் மார்க்குள்ளே போட்டுக்கிறாங்க பாருங்க. எந்த வேர்ட்ஸும் சேஞ்ச் ஆகலாம். லைப்ரரி சொன்னது அப்படியே போடுறாங்க. ஓகேங்களா, ஸோ இட் இஸ் எ டைரக்ட் ஸ்பீச். செகண்ட் ஷெல்ஃபில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை இன்டெரக்டாக நம்ம மாற்றும் போது ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம்? இதில் ஸ்பீக்கர் இருக்கிறாங்க. அப்போ த லைப்ரரி இது ஸ்பீக்கர். செட்டுன்னு வந்தால் நான் என்ன பண்ணணும்னு சொன்னால் செட் அப்படியே சேம் எடுத்து போட்டுக்கணும், ரிப்போர்ட்டட் வேர்பு. நெக்ஸ்ட்டு கன்ஜக்ஷன் வேர்டு. கன்ஜக்ஷன் வேர்டு இது ஸ்டேட்மெண்ட்றதால நம்ம தட் யூஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட் என்ன, த காமிக் புக்ஸ். இங்கே யாருமே இந்த காமிக் புக்ஸ் அது போல் ப்ரொனவுன் எதுவும் இங்கே நம்ம போட வேண்டிய அவசியம் இல்லை. ஓகேங்களா, த காமிக் புக்ஸ் என்ன இது டென்ஸில் இருக்குது? த காமிக் புக்ஸ் ஆர்ன்றது ப்ரெசன்ட் டென்ஸ் வேர்பு. அப்போ இது ப்ரெசன்ட் டென்ஸில் இருக்குது. அப்போ நம்ம பாஸ்ட் டென்ஸ்க்கு மாற்றணும். அப்போ த காமிக் புக்ஸ் வேர், பாஸ்ட் டென்ஸ் வேர்புனா ஆர் வேர். ஓகேங்களா, த காமிக் புக்ஸ் வேர் கெப்ட் ஆன் த செகண்ட் ஷெல்ஃப். ஓகேங்களா, நெக்ஸ்ட் போலாங்களா? நெக்ஸ்ட் த மோனுமெண்ட் இஸ் பியூட்டிஃபுல். இங்கே என்ன சொல்கிறாங்க? இந்த மோனுமெண்ட் வந்து பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இதை டைரக்ட் ஸ்பீச்சில் அப்படியே நம்ம கொட்டேஷன் மார்க்குள்ளே எழுத போகிறோம். ஓகேங்களா, இந்த பாய் பேர் வந்து சித்தார்த்தன் said the monument is beautiful. அதாவது இங்கே ஸ்பீக்கர் மட்டும்தான் இருக்கிறாங்க. ஓகேங்களா, சித்தார்த்தன் அவங்க என்ன சொல்கிறாங்க? இந்த மோனுமெண்ட் இஸ் பியூட்டிஃபுல். அவங்க சொன்னதை அப்படியே நம்ம கொட்டேஷன் மார்க்கில் எழுதிட்டோம், எந்த ஒரு வேர்டும் சேஞ்ச் பண்ணாமல். அது ஸோ தட் இட் இஸ் எ டைரக்ட் ஸ்பீச். ஓகேங்களா, இதை நம்ம வந்து இன்டைரக்ட் ஸ்பீச்சாக மாற்றும் போது இதை வந்து கன்ஜக்ஷன். ஓகேங்களா, இப்போ இங்கேயும் கன்ஜக்ஷன் நம்ம தட்டு தான் யூஸ் பண்ணுவோம். இப்போ சித்தார்த் செட்டுன்னு வந்தால் ஃபஸ்ட்டு சித்தார்த் போட்டுக்கிறோம், ரிப்போர்ட்டட் வேர்பு செட்டை வந்து செட்டுனே போட்டுக்கிறோம். ஓகேங்களா, செட்டு டூ வந்தால் தான் நம்ம டோல்டுன்னு போடுவோம், செட்டுனே போட்டுக்குவோம். கன்ஜக்ஷன் போர்டு அந்த கன்ஜக்ஷன் அதாவது இன்வெர்டட் காமாஸை ரிமூவ் பண்ணிவிட்டு தட்டுன்ற கன்ஜக்ஷன் போட்டு போடுறோம். ஓகேங்களா, இங்கேயும் நம்ம வந்து டென்ஸ் மட்டும் தான் சேஞ்ச் பண்ணணும், எந்த ப்ரானவுனும் சேஞ்ச் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஓகேங்களா, த மோனுமெண்ட் இங்கே ஈஸ் பியூட்டிஃபுல். ஈஸ்ன்றது ப்ரெசன்ட் டென்ஸ் வேர்பு. அப்போ நம்ம ஃபாஸ்ட் டென்ஸை சேஞ்ச் பண்ணோம். அப்போ வாஸ் பியூட்டிஃபுல். ஓகேங்களா, சித்தார்த் said that the monument was beautiful. மோனுமெண்ட் வந்து பியூட்டிஃபுல்லாக இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா, இப்போ வந்து நம்ம வந்து உங்கள் புக்கில் இப்படி தான் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும், டைரக்ட்னா என்ன, இன்டைரக்ட்னா என்ன அப்படின்ற ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். இதுக்கு நான் உங்களுக்கு ரூல்ஸ் சொன்னேன். அதாவது ஸ்பீக்கர் அண்ட் ஃபஸ்ட்டு ஸ்பீக்கர் அண்ட் லிசன் பார்க்கணும். நெக்ஸ்ட்டு ரிப்போர்ட்டட் வேர்ப் சேஞ்ச் பண்ணணும். நெக்ஸ்ட்டு கொட்டேஷன் மார்க் எடுத்துகிட்டு கன்ஜக்ஷன் போர்ட் போடணும். நெக்ஸ்ட்டு ப்ரொனவுன் சேஞ்ச் பண்ணணும். நெக்ஸ்ட்டு டென்சஸ் சேஞ்ச் பண்ணணும். லாஸ்ட்டாக ஸ்பெஷல் வேர்ட்ஸ் திஸ் தட் அது போல் ஸ்பெஷல் வேர்ட்ஸ் சேஞ்ச் பண்ணணும். இவ்வளோ ரூல்ஸ் தான் இதில் இருக்குது. இது ஒரு ஐடியா மட்டும் கிடச்சிருக்கும், டைரக்ட்னா என்ன, இன்டைரக்ட்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா, நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து ஃபுல்லாக பார்க்கலாம். யூஸ் கிராமர் பார்க்கலாம். ரீரைட் த ஸ்டோரி இன் த பாஸ்ட் டென்ஸ். ஓகேங்களா, அங்கே ஸ்டோரி கொடுத்துருக்குறாங்க, அதாவது ப்ரெசன்ட் டென்ஸில் கொடுத்துருக்குறாங்க. நம்ம வந்து அந்த பாஸ்ட் டென்ஸில் சேஞ்ச் பண்ணி ரீரைட் பண்ணி எழுத சொல்கிறாங்க. ஓகேங்களா, ஃபஸ்ட்டு நான் ஒன்ஸ் ரீட் பண்ணுறேன், லிசன் பண்ணுங்கள். த பாய் சேசஸ் எ கேட். த கேட் கிளைம்ஸ் ஆஃப் the tree and perches from the branch of the tree. The cat jumps to another tree. The boy who is chasing the cat notices a snake under the tree. He leaves his attempt to catch the cat and he runs home screaming for help. அதாவது இந்த ஸ்டோரியில் வந்து ப்ரெசன்ட் டென்ஸில் கொடுத்துருக்குறாங்க. இதில் என்னென்னலாம் ப்ரெசன்ட் டென்ஸ் வேர்புன்னு பார்த்தோம்னா சேசஸ், CHASES இது ஒரு ப்ரெசன்ட் டென்ஸ் வேர்பு. நெக்ஸ்ட் கிளைம்ஸ், CLIMPS கிளைம்ஸ் ஒரு ப்ரெசன்ட் டென்ஸ் வேர்பு. நெக்ஸ்ட் PURRS இது ஒரு ப்ரெசன்ட் டென்ஸ் வேர்பு. நெக்ஸ்ட் ஜம்ப்ஸ், ஓகேங்களா, இது ஒரு ப்ரெசன்ட் டென்ஸ் வேர்பு. நெக்ஸ்ட் என்ன இருக்கு இங்க, நோட்டீஸ், ஓகேங்களா, இது ஒரு ப்ரெசன்ட் டென்ஸ் வேர்பு. நெக்ஸ்ட் லீவ்ஸ், ஓகேங்களா. நெக்ஸ்ட் கேட்ச், ரன்ஸ், இது எல்லாமே ப்ரெசன்ட் டென்ஸ் வேர்பு. இப்போ நம்ம வந்து பாஸ்ட் டென்ஸாக ரீரைட் பண்ணி எழுதணும்னா இந்த ப்ரெசன்ட் டென்ஸ் வேர்பை V2 அதாவது பாஸ்ட் டென்ஸ் வேர்புக்கு சேஞ்ச் பண்ணாலே இது வந்து பாஸ்ட் டென்ஸாக சேஞ்ச் ஆகிடும். ஓகேங்களா, இப்போ பார்க்கலாம்.
இங்க பாருங்க பாஸ்ட் டென்ஸ்ல நான் ஃபர்ஸ்ட் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதாவது என்னென்ன ப்ரெசன்ட் டென்ஸ் வெர்ப்னு அதை வந்து பாஸ்ட் டென்ஸா ரீரைட் பண்ணி இங்க ஷோ பண்ணியிருக்கிறேன். பார்க்கலாம் வாங்க. The boy chased a cat. அங்க chasesன்னு இருந்துச்சு ஓகேங்களா. அப்போ பாஸ்ட் டென்ஸ் வெர்ப் வந்து chased ஓகேங்களா. என்ன the boy வந்து கேட்டை துரத்தி கொண்டு போனான் ஓகேங்களா. The cat climbed off the tree and bird from the branch of the tree ஓகேங்களா. அந்த கேட் என்ன பண்ணுச்சு, ட்ரீ மேலே ஏறி ஒரு சவுண்டு கொடுத்துக்கினே என்ன பண்ணுச்சு, அந்த கிளைகளை வந்து ஜம்ப் பண்ணி போணுச்சு ஓகேங்களா. இந்த கிளையிலேருந்து அந்த கிளைக்கு அப்படி ஜம்ப் பண்ணுச்சு. த கேட் ஜம்ப் டு another tree. ஒரு ட்ரீலேருந்து இன்னொரு ட்ரீக்கும் அது ஜம்ப் பண்ணி போனது. The boy who was chasing the cat noticed a snake under the tree. இந்த பாய் என்ன பண்ணுறாங்க, அந்த எங்கெங்கெல்லாம் போதும் அந்த கேட்டை வந்து துரத்திக்கினே, சேஸ்னா துரத்திக்கினே போகிறது ஓகேங்களா. துரத்திக்கினே போயின்னு இருக்கும்போது அவன் வந்து ஒரு நோட்டீஸ் பண்ணுறான், அதாவது பார்க்குறான். என்ன பார்க்குறான்னா, அந்த ட்ரீக்கு அடியில் வந்து ஸ்னேக் இருக்கிறத பார்க்குறான், அண்டர் த ட்ரீ ஓகேங்களா. He left his attempt to catch the cat and he ran on screaming for help. அங்கே லீவ்ஸ்ன்னு இருந்துச்சு, அங்கே லெஃப்ட் பாஸ்ட் டென்ஸ் வெர்ப் ஓகேங்களா. அந்த இடத்த, அதாவது அந்த பூனையை துரத்துறதை விட்டுட்டு அவன் வந்து அலறி அடிச்சுக்கின்னு இன்னொருத்தவங்களோட ஹெல்ப்புக்காக ரிட்டர்ன் வந்துடுறான் ஓகேங்களா. அந்த முயற்சியை விட்டுட்டு ரிட்டர்ன் வந்துடுறான், வீட்டுக்கு வந்துடுறான் ஓகேங்களா. இதுதான் இந்த ஸ்டோரி. அப்போ வந்து சேஸ்டு, கிளைம்ப்டு, பர்டு, ஜம்ப்டு, வாஸ், நோட்டீஸ்ட், லெஃப்ட், ரேன் ஓகேங்களா. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம்ல இந்த ப்ரெசன்ட் டென்ஸ் வெர்புக்கெலாம் இதுதான் வந்து ஃபாஸ்ட் டென்ஸ் வெர்ப் ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு லுக் அட் த பிக்சர் அண்ட் கம்ப்ளீட் த ஃபாலோவிங். இங்கே பாருங்கள், இங்கே பிக்சர் கொடுத்துக்கிறாங்க. இந்த பிக்சரில் வந்து ஒரு சில சென்டென்ஸ் அவங்க கான்வர்சேஷன் போல் பேசுகிற போல் கொடுத்துருக்குறாங்க. என்னன்னு பார்க்கலாம். திஸ் ஹோட்டல் இஸ் ஃபேமஸ் ஃபார் மசாலா இட்லி. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஹோட்டல் வந்து மசாலா இட்லிக்கு ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. எஸ், இட்ஸ் சாஃப்ட் அண்ட் ஸ்பான்ச்சி. ஆமாம், இங்கே வந்து சாஃப்டாகவும் ஸ்பான்ச்சாகவும் இருக்கும் இட்லி அப்படின்னு சொல்கிறாங்க. ஹெம்மி இட்ஸ் டெலிஷியஸ் டூ. அது வந்து ரொம்ப ஹெம்மியாக டெலிஷியஸாக டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தே ஹாவ் ஆடட் காஷ்மீரி சில்லி அண்ட் ஸ்பைசஸ் டூ. அவங்க வந்து என்ன இது இந்த டேஸ்ட்டுக்கு ஆட் பண்ணுறாங்கன்னா, காஷ்மீரி சில்லி வந்து ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, மை சிஸ்டர் ஆல்சோ லைக்ஸ் திஸ் டிஷ் வெரி மச். ஆமாம், என்னுடைய சிஸ்டரும் இந்த டிஷ்ஷை வந்து ரொம்ப அதிகமாக லைக் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க ஓகேங்களா. இப்போ வந்து இந்த கான்வர்சேஷனை வச்சு இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இங்கே கொடுத்துருக்குறாங்க பாருங்க, ஒரு டேஷ் பால கொடுத்து ஓகேங்களா. அதாவது இன்டைரக்ட் அண்ட் டைரக்ட் அந்த சென்டென்ஸை வச்சு இங்கே நம்ம ரைட் பண்ணணும் ஓகேங்களா. பாருங்க, அதாவது ஃபஸ்ட்டு பிக்சரில் திஸ் ஹோட்டல் இஸ் ஃபேமஸ் ஃபார் மசாலா இட்லின்னு பார்த்தோம். அப்போ வந்து நிலா மிருதுலா 2 பேர் சொல்லியிருப்பாங்க ஓகேங்களா. நிலா செடிட்டு மிருதுலா கிட்ட சொல்லியிருப்பாங்க திஸ் ஹோட்டல் இஸ் ஃபேமஸ் ஃபார் மசாலா இட்லின்னு. அதை வந்து நம்ம வந்து டைரெக்டாக பேசியிருக்காங்க ஓகேங்களா. அது இன்டெரக்டாக எங்கே நம்ம ஆன்சர் பண்ணணும். அப்போ நிலா செடிட்டு வந்து டோல்டாக சேஞ்ச் ஆகிடுச்சு ஓகேங்களா. நிலா டோல்டு மிருதுலா, கன்ஜக்ஷன் வேர்டு வந்து ஸ்டேட்மெண்ட்றதால தட் யூஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு திஸ் ஹோட்டல், இது என்ன டென்ஸு, ஈஸ் ஃபேமஸ். அப்போ ஈஸ் இருக்குது, அது வந்து ப்ரெசன்ட் டென்ஸ் வெர்பு. அப்போ ஃபாஸ்ட் டென்ஸ் வெர்பு நம்ம வாஸ் போடுறோம். ஏன்னா டைரக்ட் ஸ்பீச்சில் வந்து ப்ரெசன்ட் டென்ஸில் இருந்துச்சுன்னா இன்டெரக்டாக நம்ம சேஞ்ச் பண்ணும்போது ஃபாஸ்ட் டென்ஸில் மாற்றணும் ஓகேங்களா. அப்போ வாஸ் ஃபேமஸ் ஃபார் மசாலா இட்லி ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு பிக்சர் என்ன, ஆமாம், எஸ் இட்ஸ் சாஃப்ட் அண்ட் ஸ்பான்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மிருதுலா தான் சொல்லியிருப்பாங்க ஓகேங்களா. மிருதுலா செட்டுன்றதால நம்ம வந்து செட்டுனே யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ மிருதுலா செட், இதுவும் ப்ரெசன்ட் இதுவும் ஸ்டேட்மெண்ட்ன்றதால நம்ம வந்து தட் யூஸ் பண்ணுறோம். மிருதுலா செட் தட்ன்ற கன்ஜக்ஷன் வேர்ட் போட்டு த இட்லி, இங்கே என்ன டென்ஸில் இருக்க இட் ஈஸ். அப்போ இட் ஈஸ்ன்றதால இது ப்ரெசன்ட் டென்ஸ். அப்போ வாஸ் இஸ் பதில் வாஸ் பாஸ்ட் டென்ஸ் வெர்பு போடுறோம் ஓகேங்களா. த இட்லி வாஸ் சாஃப்ட் அண்ட் ஸ்பான்ச் ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு ஹெம்மி இட் இஸ் டெலிஷியஸ் டூ அப்படின்னு சொல்கிறாங்க ஓகேங்களா. அப்போ நிலா அப்படி சொல்கிறாங்க. அப்போ ஹெம்மி இது வந்து ஒரு ஆச்சரியமாக அவங்க சொல்கிறாங்க. அப்போ எக்ஸ்க்ளாமேட்ரி, அப்போ நான் சொன்னல ஏற்கனவே 4 கைண்ட்ஸ் ஆஃப் சென்டென்ஸ் இருக்குன்னு, அதில் எக்ஸ்க்ளாமேட்ரி சென்டென்ஸ் வந்துச்சுன்னா நம்ம வந்து ரிப்போர்ட்டட் வெர்புக்கு பதில் நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம்னா எக்ஸ்க்ளைம்டுன்னு யூஸ் பண்ணுவோம். இல்லை எக்ஸ்க்ளைம்டு வித் ஜாய்ஃபுல்லி, எக்ஸ்க்ளைம்டு வித் சாரோ அப்படிலாம் யூஸ் பண்ணுவோம் ஓகேங்களா. இங்கே வந்து அவங்க ஹாப்பியாக ஹெமின்னு ஹாப்பியாக சொல்கிறதால நம்ம இந்த ரிப்போர்ட்டட் வெர்புக்கு பதில் நம்ம என்ன யூஸ் பண்ணுறோன்னா
நிலா எக்ஸ்க்ளைம்டு வித் ஜாய்ஃபுல்லி அப்படின்னு யூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு எக்ஸ்க்ளாமேட்ரி சென்டென்ஸுக்கும் நம்ம கன்ஜக்ஷன் வேர்டு என்ன யூஸ் பண்ணுவோம்னா தட்டு தான் யூஸ் பண்ணுவோம். அதனால தான் இங்கே தட்டு போட்டிருக்கிறோம். நிலா எக்ஸ்க்ளைம்டு வித் ஜாய்ஃபுல்லி தட் இது என்ன டென்ஸில் இருக்குது, இட் இஸ் டெலிஷியஸ் டு. அப்போ இட் ஈஸ்ன்றதால இட் வாஸ் ஃபாஸ்ட் டென்ஸில் ஃபாஸ்ட் டென்ஸ் வெர்பு போடணும். ஓகேங்களா. இட் வாஸ் டெலிஷியஸ் டு. நெக்ஸ்ட்டு என்ன கொடுத்துக்கிறாங்க, தே ஹாவ் ஹேடட் காஷ்மீரி சில்லி அண்டு ஸ்பைசஸ் டூ அப்படின்னு இங்கே கொடுத்துருக்குறாங்க. அப்போ இது என்ன டென்ஸில் இருக்குதுன்னா தே ஹாவ் ஹேடட் அது வந்து ப்ரெசன்ட் பர்ஃபெக்டில் இருக்குது. ப்ரெசன்ட் பர்ஃபெக்டில் இருந்தால் நம்ம ஃபாஸ்ட் பர்ஃபெக்ட்டுக்கு மாற்றணும். ஓகேங்களா. அப்போ இதுவும் ஸ்டேட்மெண்ட் சென்டென்ஸ்ன்றதால ஷீ ஆல்சோ செட்ன்றதால செட் கன்ஜக்ஷன் வேர்டு தட் தே ஹாவ் ஹேடட் வந்து ஹேடடாக சேஞ்ச் ஆகிருக்கு. ஓகேங்களா. ஃபாஸ்ட்டு பர்ஃபெக்டாக சேஞ்ச் ஆகிருக்கு காஷ்மீரி சில்லி. ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு மிருதுலா செட் தட் ஹர் சிஸ்டர் ஆல்சோ லைக்டு தட் டிஷ் வெரி மச். லாஸ்ட்டாக என்ன கொடுத்துருக்காங்க, மை சிஸ்டர் ஆல்சோ லைக் திஸ் டிஷ் வெரி மச் அப்படின்னு மிருதுலா சொல்கிறாங்க. ஓகேங்களா. அப்போ மை சிஸ்டர் மிருதுலா செட் அவங்க வந்து மை சிஸ்டர்னு அங்கே சொல்கிறாங்க. இங்கே நம்ம இன்டெரக்டாக சொல்லும்போது ஹெர் சிஸ்டர்னு சொல்லலாம், அவளுடைய சிஸ்டர் அப்படின்னு நம்ம சொல்லணும். ஓகேங்களா. மிருதுலா செட் கன்ஜக்ஷன் வேர்டு வந்து தட்டு யூஸ் பண்ணோம். அப்போ அங்கே மை சிஸ்டர் இருக்குங்க, அவங்களுடைய சிஸ்டர்ன்றதால இங்கே நம்ம வந்து அவளுடைய சிஸ்டர்னு தானே சொல்லணும் இன்னொருத்தங்கிட்ட போய் சொல்லும்போது. அப்போ ஹெர் சிஸ்டர், ஹெர்னா அவளுடைய, ஹெர் சிஸ்டர் ஆல்சோ ப்ரெசன்ட் டென்ஸ் லைக்ஸ்ன்னு வந்திருக்கிறதுல அது ப்ரெசன்ட் டென்ஸில் இருக்குது. அப்போ இங்கே பாஸ்ட் டென்ஸாக நம்ம சேஞ்ச் பண்ணோம். லைக்டு. ஓகேங்களா. லைக் திஸ் டிஷ் வெரி மச்னு இருக்காங்க. டிஷ்ஷுன்றதை நம்ம வந்து தட்டாக சேஞ்ச் பண்ணிக்கணும், ஸ்பெஷல் வேர்டு. ஓகேங்களா. தட் டிஷ் வெரி மச். ஓகேங்களா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.